விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இப்போ இந்த பதிவில் ரீசெண்டாக விவசாயிகள் மத்தியில் அதிக அளவில் பேசப்படுகிற அத்திப்பழ சாகுபடியை பற்றி பார்ப்போம். வாங்கக்கூடிய மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை அடிப்படையாக வச்சு கொஞ்சம் ஹைப் கொடுத்து அதிக அளவில் விற்கப்படுது. அது உண்மைதான். பட் ஸ்டில் ஃபார்மர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது எந்த அளவுக்கு லாபகரமான பயிராக இருக்கும் வருங்காலங்களில் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் வெரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் பல நூறு வகைகள் இருந்தாலும் கூட நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல்லான வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 3 தான். ஒன்று பூனா ரெட், டயானா அண்டு ப்ரௌன் டர்க்கி. இதில் இப்போ இந்த பூனா ரெட்டை சிலர் ஆஃப்கான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. பட் ரெண்டும் ஒரே வெரைட்டி தான். இதில் இப்போ டயானா அப்படிங்கிறோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இட்ஸ் நாட் சூட்டபிள் ஃபார் லாங் டிரான்ஸ்போர்ட். ஸோ டயானாங்கிறது ஒன்லி ஃபார் ட்ரை ஃப்ரூட், அதற்கான ஒரு வெரைட்டி. பூனா ரெட் அண்ட் ப்ரௌன் டர்க்கி அப்படிங்கிறது ஃப்ரெஷ் ஃப்ரூட்டுக்கான வெரைட்டி. அடுத்து கிளைமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி ஈவன் 40+ டெம்பரேச்சரில் கூட சர்வே ஆகும். பட் பெஸ்ட்டு ஃப்ரூட் குவாலிட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அரவுண்ட் ஒரு 38 டிகிரி ஆர் பிலோ த டெம்பரேச்சர் தான் நமக்கு ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டி ஃப்ரூட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மழை காலங்களையுமே ஃப்ரூட்ஸில் இந்த கிராக்கிங் அந்த மாதிரியான இஷ்யூ ஜென்ரலாக வரும். அடுத்து சாயிலை பொறுத்த வரைக்கும் பெரிய இஷ்யூ கிடையாது. வாட்டர் லாக்கிங் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி ஈவன் பிஹெச் பார்த்திங்கன்னா ஒரு 6.5லேருந்து 8 வரைக்கும் உள்ள சாயில் இது பெட்டராகவே க்ரோ ஆகுது. அதே மாதிரி ஈவன் குளோரைடு மாதிரியான சால்ட் இருக்கக்கூடிய சாலில் கூட இது சர்வே ஆகி நல்லாவே க்ரோ ஆகுது. ஸோ சாயிலை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் நாட் பிக் இஷ்யூ. அடுத்து இதற்கான ப்ராபகேஷன் மெத்தட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த எல்லா வெரைட்டிஸுமே பார்த்தோனோகிராஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆல்மோஸ்ட் அதில் சீட்ஸே இருக்காது, தெர் இஸ் நோ பாலினேஷன். அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸில் நம்ம கமர்ஷியலாக கிராஃப்டிங் அப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நாட் பாசிபிள். ஸோ இப்போ கரண்ட்லி மார்க்கெட்டில் இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 தான். ஒன்று கட்டிங்ஸ் ஆர் ஏர் லேயரிங். இப்போ நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் ஏர் லேயரிங் பிளான்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து கன்றுகளுக்கான இடைவெளி அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சீமை இலந்தையில் பார்த்த மாதிரி ஆல்மோஸ்ட்டு இதற்கும் 10x10 அப்படிங்கிறது ஒரு சூட்டபிளான ஸ்பேஸிங். பட்டு ஆப்பிள் பேர், அதாவது சீமை இலந்தையில் பார்த்த மாதிரி அட் டைம் இது ஒரு ஹெவி ஃப்ரூட்ஸிங் வைக்காது. ஸோ அதனால் ஈவன் நீங்கள் ஒரு 10x8 கூட இதுக்கு போகலாம். அப்படி பார்க்குறப்ப பர் ஏக்கர் நமக்கு அரௌண்ட் 450லேருந்து 500 பிளான்ஸ் நமக்கு தேவைப்படும். அடுத்து முக்கியமான டாப்பிக்கை நம்ம இப்போ பேசுவோம். அதாவது கன்றுக்கான விலை, அத்திப்பழ கன்றுக்கான விலை, இது கொடுக்கக்கூடிய ஈல்டு, அப்புறம் ஃபார்மர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸ், இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா இப்போ இந்த 3 விஷயங்களை சுற்றி தான் அதிகமான ஃபேக் நியூஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ ரியல் ஃபேக்ட் என்ன, அது எந்தளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கன்றுக்கான விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தைவான் பிங்கில் பார்த்த மாதிரி தான் இதுலேயும் தேவையில்லாத ஒரு ஹைப்பை கொடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது 120, 140, ஈவன் சில ஒஸ்ட்டு கேஸில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்குன்னு சொல்கிறாங்க. கேட்டால் அது குஜராத்லேருந்து வருது, எங்கேருந்து வருதுன்னு சொல்லி ஒரு பெரிய ஹைப்பை க்ரியேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்க ஹைப் கொடுக்குற அளவுக்கு இந்த எந்த வெரைட்டியுமே ஒன்றும் நியூ வெரைட்டிஸ் கிடையாது. இது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா கல்டிவேஷன், கமர்ஷியல் கல்டிவேஷன் ஸ்டார்ட் ஆகி 3-4 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும் பூனா ரெட் அண்டு ப்ரௌன் டர்க்கி இந்த ரெண்டையும் 60 ரூபாய்க்கும், டயானா அப்படிங்கிற வெரைட்டியை 55 ரூபாய்க்கும் செல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து ஈல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஏதோ வருஷம் ஃபுல்லாக ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. பர் பிளான் பார்த்தீங்கன்னா ஈவன் 50 கேஜிங்கிறாங்க, 100, ஈவன் சில எக்ஸ்ட்ரீம் கேஸில் பார்த்திங்கன்னா 150 கேஜி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. பட் ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பிளான் பண்ணதுலேருந்து ஒரு 4-5 மந்த்ஸில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈல்டு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும். பட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சீமை இலந்தையில் பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் எவ்ரி இயர் வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் நம்ம கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 1 ஃபீட் வச்சு எல்லா பிரான்ச்சஸையும் நம்ம கட் பண்ணிடுவோம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப புதிய பக்க கிளைகள் அதுலேருந்து தான் நெக்ஸ்ட் இயருக்கான ஈல்டு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அப்போ எவ்ரி இயர் நீங்கள் கட் பண்ணதுலேருந்து ஃபஸ்ட்டு 4 மந்த்ஸுக்கு உங்களுக்கு ஈல்டு இருக்காது. அதுக்கப்புறம் தான் அந்த ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். அப்போ வருஷம் ஃபுல்லாக அது ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான நியூஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா
இப்போ ஒரு பீக் சம்மர் இருக்கும்போதும் சரி, ஹெவி ரெயின் இருக்கும்போதும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரூட் அப்படிங்கிறது குவாலிட்டி இருக்காது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெர் இயர் நீங்கள் கமர்ஷியல் ஈல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 months மட்டும்தான் நமக்கு ஈல்டு தரும். அதை அடிப்படையாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெர் பிளான்ட் அப்படிங்கிறது ஆவரேஜாக ஒரு 15 to 20 kg 15லேருந்து 20 கிலோ தான் ஈல்டு கொடுக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு புது ஃப்ரூட் வருது அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் அதுக்கான ரீட்டெயில் ப்ரைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். பட் நம்ம அதை ரெஃபரன்ஸாக வச்சு நமக்கான ப்ரைஸை கால்குலேட் பண்ணக்கூடாது. இப்போ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரீட்டெயில்ஸ் வந்து 150 200 மாதிரி போகுது. ஸோ அப்போ ஃபார்மருக்கான ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் நார்த் அண்ட் ஆந்திராவில் இதற்கான ஹோல்சேல் ப்ரைஸ் அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 30 to 50 இந்த ரேஞ்சில் தான் இது போயிட்டுருக்குது. இப்போ இந்த பழத்துக்கான செல்ஃப் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2 to 3 days தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஆர் 2 days ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டயானாவில் நம்ம ட்ரை ஃப்ரூட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்த மாதிரி மற்ற வெரைட்டிஸ்லையுமே வேல்யூ ஆட் அப்படிங்கிற விஷயம் நம்ம பண்ண முடியும். ஸோ இதற்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபுட் ப்ராசஸிங் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்க இதில் என்ன மாதிரியான வேல்யூவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுப்பாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் நீங்கள் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பசுமை குடில் பாலி ஹவுஸில் இங்கிலீஷ் குக்கும்பர் மாதிரியான விவசாயம் பண்ணிட்டுக்கூடிய ஃபார்மர்ஸ் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த ஃபிக் அப்படிங்கிறது ஒரு பார்த்தோனோகிராஃபிக் கிராப். இதில் பாலினேஷனுங்கிற விஷயம் இருக்காது. ஸோ நீங்கள் இதை ஒரு பகுதி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ மழை காலங்களில் அந்த ஈவன் பீக் சம்மரில் நம்ம சொன்ன மாதிரி அவுட் சைடில் அந்த ஓப்பன் ஃபீல்டில் வரக்கூடிய ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது குவாலிட்டிஸ் இருக்காது. ஸோ நீங்கள் இப்போ பாலிகோஸில் ட்ரை பண்ணி அந்த டயத்தை உங்களால் பெட்டர் ஃப்ரூட் கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல லட்சங்களை இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்கப்பட்ட பசுமை குடிலில் கல்டிவேஷன் பண்ணுறதுக்கான கிராப்பா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இப்போ ரீசன்ட் இயர்ஸில் இந்த இங்கிலீஷ் குக்கும்பரை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய சீட் ப்ரைஸ் ப்ளஸ் இன்புட் காஸ்ட் இதற்கான விலை கூட உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இதை ஒரு மாற்று கிராப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.